இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2 பேரும் ஃபுட்பால் விளையாண்டுட்டு இருக்காங்க. சும்மா ஜாலியாக தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த மஞ்சள் சட்டைக்காரன் பார்த்தீங்கன்னா பாலை கொடுக்கவே மாட்டேங்கிறான். அதில் கடுப்பான நம்ம கருப்பு சட்டை ஓங்கி விட்டாம்பாரு எப்பா செம்ம அடிடா. என்ன அடி, 2 நாளைக்கு ஏந்திரிக்க மாட்டான் போலையே. அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு குண்டு லேடி ஒரு டோரில் கைத்தை கட்டிக்கிட்டு என்ன பண்ண போகுது. ஓ ஏறுதா, நீ சாவதாண்டி போற, என்ன நடக்குதுன்னு தெரியலையே. பிச்சு பிச்சு ஐயோ மொத்த வெளியிட்ட மாதிரி செம்மையாக பண்ணியிருக்கீங்க. உனக்குலாம் எல்லாம் தேவையா. அடுத்த வீடியோ 2K கிட்ஸ் காதல் கொஞ்சம் வருத்தத்துக்கான செய்தி தான். சாகுடா, என்ன பண்ண போகிறான். 90 கிட்ஸ் தான் சாக வேண்டியதான். இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பண்ணுறது. 2K கிட்டோட காதல் அந்தளவுக்கு ஸ்பீடாக இருக்குது. 2K கிட்ஸுக்கு 1 more டைம் ப்ளே பண்ணுறேன். என்ன பண்ணுறது, எல்லோரும் இந்த முடிவை தான் எடுத்தாகணும். வெரி சேட். நெக்ஸ்ட் வீடியோ ஒரு ஆள் ஹைச்சாரில் ஐயோ அவன் உட்காந்து சீன் போட்டதுக்கு ஏற்றுனுச்சிரா ஒரு ஏற்று போச்சா சோளமுத்தா பொச்சிலேயே ஏற்றிருச்சு போல. எப்படி இதுக்கெலாம் ட்ரீட்மெண்ட் பார்க்க போகிறானோன்னு தெரியலையே. பாவம், வெரி சேடுங்க. பைப்பில் கண்ணீர் விட்டு அழுவ கூட முடியாது எல்லாத்துக்கும் முன்னாடி. நெக்ஸ்ட் வீடியோ ஒருத்தன் ப்ளட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கான் போல். ஆமாம், ப்ளட்டே தான் கொடுக்குறான். ப்ளட்டு கொடுத்து முடிச்சிட்டான். அந்த நர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவன்கிட்ட ஹேண்ட்ஷேக் கொடுத்து தட்டி கொடுத்துட்டு ப்ளட் இவ்வளோது எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காட்டுது. நல்ல வீடியோ தான். இதில் என்ன ட்விஸ்ட் இருக்குன்னு வேறு தெரியலையே. அவனு தலைவனை நம்ம கெத்தா ஏந்திரிச்சு நானும் கொடுத்துட்டு கிளம்புறான். ஐயோ என்ன மயங்குறான், போச்சா என்ன ஆச்சு. ஆஹா, கொடுத்தவனுக்கே திரும்பி ப்ளட்டை கொடுக்க வச்சுட்டீங்களடா. அடுத்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஆன்லைன் கிளாஸ் தான், கண்டிப்பாக ஆன்லைன் கிளாஸ் தான் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆன்லைனில் அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மேடம் வந்து கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ரொம்ப விவரமாக அதுக்கான ஆன்சர்லாம் எழுதி ஆன்லைனுக்கு முன்னாடி காட்டினா தாண்டி நீ கண்டுபிடிப்பேன், நான் முன்னாடி லேப்டாப்பில் ஒட்டி வச்சுப்பனே அப்படின்னு ஒட்டி வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கு. செம்ம டேலண்ட் இல்லை என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேம்மா. உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் வச்சதும் போதும், நீங்களும் பாஸ் ஆகிடுறீங்க. அந்த மேடமும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கம்மா. செம்ம வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற காமெடி வீடியோக்களை பார்க்க ரசிக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கலாச்சி போடுற அனைத்து வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் என்ஜாய் பண்ணலாம். ஓகே, தேங்க்யூ.